ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த நட்டை வந்து நம்ம வந்து லாக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து இம்பாய்ட்டு யூஸ் பண்ணுறேன். இந்த இம்பாய்ட்டை யூஸ் பண்ணி அதை வந்து லாக் பண்ணிக்கிடலாம். இதுவும் கூட அந்த ரொட்டேட் ஆகிட்டு இருக்கிறதுனால அதுக்கு உண்டான புல்லர் வந்து தனியாக இருக்குது. பட் அந்த புல்லர் யூஸ் பண்ணாமல் நான் வந்து இம்பாய்ட்டை வச்சு அதை வந்து டைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஓவர் டைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா சம்டைம் வந்து ஒரு கியரோ இல்லை 2 கியரோ விழாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா கியர் போடும்போது சவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், மீடியமாக தான் இந்த நட்டை வந்து டைட் பண்ணணும் எப்போவுமே. அதை வந்து கரெக்டாக மீடியமாக வந்து நான் டைட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி அந்த லாக்கையும் வந்து நம்ம வந்து அது மேலே வந்து போட்டு வச்சிடணும். லைட்டாக வந்து மேலே எடுத்துகிட்டு ஒரு போல்டு பஞ்சோ இல்லை ஒரு நம்ம வெட்டுரும்பையோ யூஸ் பண்ணி அந்த லாக்கை வந்து அந்த வாஷரை வந்து அந்த நட்டு வந்து சுத்தாதபடிக்கு அதை வந்து நம்ம வந்து அதை வந்து தட்டி விட்டுறணும். அதை தான் நான் இப்போ வந்து தட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, அதை வந்து நம்ம வந்து வெட்டுரும்பு வச்சு நல்லா தட்டி விட்டுக்கிறோம். அவ்வளோதான். அந்த நட்டை வந்து ஒன் பக்கம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து தட்டி விட்டுக்கிறோம். சப்போஸ் அதை வந்து தட்டி விட முடியல அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்ப்ரிங்கு வந்து நம்ம வந்து நோஸ் பிளேயர் யூஸ் பண்ணி ஒரு போல்டை நம்ம வந்து கலட்டுற மாதிரி அதை திருவணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்ப்ரிங்கு வந்து தனியாகவே வந்துடும். அதை கூட நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து நல்லா லாக் பண்ணிக்கிறணும். இதில் இந்த லாக் பண்ணுறதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஷாஃப்ட்டை வந்து எவ்வளோ லாக் பண்ணாலும் மேபி லூஸ் ஆகிடுது. அது நிறைய வண்டிகளில் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். சுசுக்கிலேயும் சரி, அது மாதிரி யமஹாவிலையும் சரி, இந்த நட்டு வந்து அடிக்கடி லூஸ் ஆகிறத நானே பார்த்துருக்கேன். நிறைய வண்டி அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால தான் அதை வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட் அது கொடுத்து அதை வந்து லாக் பண்ணுறேன். ஓகே, லாக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங்ஸையும் வந்து நம்ம இருக்கிற எல்லா ஸ்ப்ரிங்ஸையும் வந்து நம்ம அது வந்து த்ரெட்டு டைப்பில் தான் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கை வந்து கரெக்டாக வந்து லாக் பண்ணி வச்சுக்கிடலாம். ஒரே ஈவன் ப்ரெஷரில் இருக்கிற மாதிரி ஈவன் ஹைட்டில் வந்து அதை வந்து நம்ம வந்து அதை சுற்றி வச்சுக்கிறணும். ஒரு பக்கம் அப் டவுன் அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் சைடாகவோ ப்ரெஷர் வந்து ஒன் சைடாக வந்து அதிகமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதனால் வந்து கரெக்டாக அதில் இருக்கக்கூடிய 6 ஸ்ப்ரிங்ஸை வந்து மட்டமாக டைட் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த கிளச்சி பாலை வந்து அதில் வந்து உள்ளே போட்டு வச்சிடணும். அந்த பால் வந்து போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து கிளச்சை ப்ரெஷர் பண்ணுறதுக்கு 2 ராடு வரும். அதில் வந்து ஒரு ராடை வந்து நம்ம வந்து இப்போவே இந்த இதுக்குள்ளே வந்து போட்டு இந்த ப்ரெஷர் பாலை வந்து நம்ம வந்து உள்ளே போட்டு வச்சிடணும். ஓகே, ஒன்றை வந்து உள்ளே போட்டு இந்த ப்ரெஷர் பாலையும் உள்ளே போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய இந்த அவுட்ரு ஹவுசிங்கை வந்து நம்ம வந்து போடணும். இது நம்ம போடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எந்த டைப்பில் நம்ம வந்து சுற்றி போட்டாலும் இந்த ப்ரெஷர் பிளேட் வந்து உள்ளே வந்து விழும். ஆனால் அந்த ஸ்ப்ரிங்ஸ் வந்து நேராக இருக்காது. அதை மட்டும் அதுக்கு வந்து ஒரு மார்க்கிங் இருக்கும். அது வந்து நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல மட்டும் ஒரு டேட் இருக்கும். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த டேட்டை வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்த்து மாட்டணும். அப்படி நம்ம மாட்ட தவறிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிளேட்டை வந்து ஒவ்வொரு பக்கமாக நம்ம வந்து எடுத்து போட்டு எந்த இடத்துல ஸ்ப்ரிங்ஸ் வந்து நேரே வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கிறணும். பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நோஸ் பிளேயர் யூஸ் பண்ணி அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்ஸை வந்து வெளியில் இழுக்கணும். வெளியில் இழுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு நீடில் ஒன்று நமக்கு வந்து 6 நீடில் இருக்கும். அந்த நீடில் வந்து அந்த ஸ்ப்ரிங்ஸ்க்கு நம்ம பிடிச்சி இழுக்கோம் இல்லையா, அந்த கேப்பில் வந்து வச்சுட்டு இந்த நீடில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து நோஸ் பிளேயரை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஸ்ப்ரிங்கு வந்து உள்ளே வந்து இந்த பிளேட்டை வந்து பிடிச்சி இழுத்துக்கும். இதே மாதிரி நம்ம வந்து 6 ஸ்ப்ரிங்ஸ்லையுமே இதே மாதிரி தான் சேம் நம்ம போடணும். ரெண்டாவது நான் ஒரு ஸ்ப்ரிங் போடுறேன் ஆப்போசிட். அதே மாதிரியே அந்த ஸ்ப்ரிங்கை வந்து நோஸ் பிளேயரை வந்து பிடிச்சி வெளியில் இழுத்ததுக்கு அப்புறம் இந்த நீடிலே வந்து நம்ம வந்து அந்த பிளேட்டுக்கு மேலே வந்து அதை ஸ்ப்ரிங்குக்கு உள்ளே கூடி போட்டு அதை வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ரெஷர் பிளேட்டை வந்து இந்த நீடில் வந்து பிடிச்சிக்கிறோம். அந்த நீடில் வந்து அது வந்து இது ஒரு ஒழுகுறையை விட ரொம்ப ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரியான ஒரு மெட்டீரியலை வந்து இது ரெடி பண்ணியிருப்பாங்க. இது வந்து வளைஞ்சும் போகாது, உடையவும் செய்யாது. இல்லைன்னா அந்த ஸ்ப்ரிங்கோட ஹார்டை வந்து இது தாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ ஒரு பக்காவாக அந்த நீடிலோட சைஸ் வந்து சிறுசாக இருந்தாலும் ஆனால் அதோட வேலை வந்து ரொம்ப வந்து அதிகமான வேலை தான் அது வந்து பார்க்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா லைஃப் லாங் இந்த வண்டியில் வந்து அந்த நீடில் வந்து இருக்குது. இந்த ப்ரெஷர் பிளேட்டில் அந்த ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நோஸ் பிளேயரை வந்து இழுத்து போடும்போது தான் நமக்கு தெரியும். கண்டிப்பாக இழுத்து பிடிச்சிட்டு இந்த நீடில் வந்து உள்ளே சொருகிறதுக்குள்ளே நமக்கு வந்து கையெல்லாம் உழைஞ்சிடும்.
அவ்வளோ லோடு இருக்கும். அந்த ஒரு ஸ்ப்ரிங்லேயே அதை வந்து இந்த நீடில் வந்து ஈஸியாக வந்து தாங்கி பிடிச்சிக்கிறது. ஓகே, 6 ஸ்ப்ரிங்ஸையும் நம்ம வந்து அந்த பிளேட்டில் வந்து நீடியில் வச்சு கோர்த்தாச்சு. அவ்வளோதான், கிளச்சில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சுது. நம்ம வந்து லைட்டாக வந்து ஷேக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த இதில் வந்து ஷேக்கிங்லாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற வந்து பார்த்துக்கிட்டு, நம்ம கிளச் டோர் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம போட வேண்டாம். அதனால் வந்து நம்ம வந்து திருப்பி வச்சுக்கிறலாம். நான் இது வரைக்கும் சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். எல்லா வீடியோஸுமே கிட்டத்தட்ட 120 வீடியோஸ்க்கு மேலே நான் போட்டிருக்கேன். போட்டது எல்லாமே வந்து என்னோடய ஓன் கிரியேட் தான். அதாவது வந்து நானே தான் இதை வந்து வீடியோ எடுக்கிறேன், நானே தான் இதை வந்து எடிட்டிங் பண்ணுறேன், நானே தான் இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய கடையிலையும் நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன். நானே வந்து அந்த கேமரா மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இது ஒவ்வொரு ஷாட்டாக நான் வந்து ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே வந்து நான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து போடுறேன். அதனால் ஒரு சில தவறுகள் இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சில இடத்துல வந்து பிரைட்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கேஸ் மாட்டும்போது பிரைட்னஸ் வந்து ரொம்ப ஒயிட் பேலன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நான் கவனிக்காமல் எடுத்ததுனால தான் இந்த பிரச்சனை. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்திருக்குது. வேஸ்ட்டு பண்ண வேண்டாமே அப்படிங்கிறக்காக வந்து நான் ஃபில்டர்லாம் இதில் வந்து ஆட் பண்ணி அந்த பிரைட்னஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்காக போடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் சேனல் ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் க்ரோத் வந்து அந்த அளவுக்கு ஆகலை. இது வந்து பணத்துக்காகவோ நான் அந்த சேனலில் வந்து போடவே இல்லை. நான் தெரிஞ்ச விஷயத்தை 4 பேர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப விருப்பம் இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நான் கற்றுக்கிட்டதையும் நான் கற்றுக்கிட்டு இருக்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. நான் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்க அந்த கருப்புலர் கேஸ் தான் நான் சொன்னேன் இல்லையா, நியூட்ரலைட் ஸ்விட்சுக்காக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வரக்கூடிய பேக்கிங்கை வந்து நான் வந்து அதில் வந்து பேஸ்ட்டு போட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு, அதில் வரக்கூடிய அந்த கவரையும் வந்து அதில் வந்து 3 ஸ்க்ரூஸ் வரும், அந்த ஸ்க்ரூஸையும் போட்டு அந்த பாடியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், இந்த இன்ஜினுக்கு வரக்கூடிய ஆயில் பம்ப், அந்த ஆயில் பம்போடு தான் நம்ம இப்போ வந்து மாட்ட போகிறோம். இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு வந்து கஸ்டமர் வந்து யூஸ் பண்ணலை. ஆனாலும் இதில் வந்து இந்த பம்பை வந்து சும்மா எம்டியாக தான் இதில் மாட்டி வைக்க போகிறோம். அந்த பம்ப் வந்து ஃப்ரீயாக இருக்கா என்ன ஏதுங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது சும்மா எம்டியாகவே தான் நம்ம வந்து மாட்டி பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் RX 100 இருக்கட்டும், இது மாதிரி சுசுகி மேக்ஸ் 100 இருக்கட்டும், எல்லா வண்டியிலுமே இந்த ஆயில் பம்பு வந்து இருந்தாலும் கூட இதை யாருமே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. பெட்ரோலோடு தான் மிக்ஸ் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து யாருமே வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் இதில் வந்து ஒரு அது அப்படி வந்து நம்ம பெட்ரோல் டேங்கில் வந்து போடுறதுனால ஒரு நல்லதும் இருக்குது, அட் அண்ட் சேம் டைம் வந்து ஒரு கெட்ட விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆயில் பம்ப் வந்து நம்ம வந்து புதுசாக வந்து இந்த மேக்ஸ் 100 வாங்கியிருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆயில் பம்பில் தான் வந்து சைடு ஆயில் தான் 2T ஆயில் வந்து வாங்கி ஊற்றி யூஸ் பண்ணியிருப்பாங்க, பண்ண சொல்லி கம்பெனியும் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 2 வண்டிக்குமே தான் நான் சொல்கிறேன், மேக்ஸ் 100க்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம சுசுக்கிக்காக இருந்தாலும் சரி. இதில் வந்து என்ன ஒரு இதுன்னா, இந்த ஆயில் பம்பு வந்து ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு ஆயில் ப்ரெஷர் லைட்டோ, இப்போ நம்ம கார்லலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயில் ப்ரெஷர் வந்து லைட் இருக்கும், அதே மாதிரி இதில் ஒரு லைட்டோ ஏதாவது ஒரு இன்க்ளூடிங் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து இது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். அதாவது என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னால், இதோட இந்த பம்ப் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து முன்னாடி வந்து ஷோவ் ஆகிருக்கும். அதனால் வந்து ஈஸியாக வந்து அதை கண்டுபிடிச்சி இதை வந்து சர்வீஸ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இல்லாத ஒரே காரணத்தினால இந்த பம்ப் வந்து ஃபெயிலியர் ஆகும் பொழுது முழு இன்ஜினே வந்து சீஸ் ஆகிடுது. அதனால தான் வந்து எல்லா மெக்கானிக்குமே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பம்ப் வந்து இருக்கும், ஆனால் சும்மா எம்டியாக தான் வண்டியில் இன்ஜினில் வந்து இருக்கும். பெட்ரோலோட மிக்ஸ் பண்ணி ஆயிலை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெட்ரோலோட ஆயில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா,
ஸ்டார்டிங் ட்ரபிள் அந்த மாதிரி கார்பரேட்டரில் வந்து நிறைய ஆயில் பசையாக கொலன்னு வந்து லீக் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றதுக்கு காரணம் வந்து நம்ம பெட்ரோலோட வந்து ஆயிலை வந்து யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இப்போ நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து ஷார்ட்ரு பிளேட் வந்து நம்ம இப்போ மாட்ட போகிறோம். ஷார்ட்ரு பிளேட் வந்து இதிலே வந்து 3 ஸ்டார் ஸ்க்ரூ வரும், அதிலே வந்து போட்டு வந்து நம்ம வந்து டைட் பண்ணிக்கிடலாம். இந்த வண்டியில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வண்டிக்கு வந்து தனியாக பிக்கப் காயில் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பிக்கப் காயில் அப்படிங்கிற வந்து இருக்கவே இருக்காது. அது கிராங்க் பொசிஷன் வந்து நமக்கு தெரியணும் இல்லையா. ஒரு எக்ஸலில் கூட வந்து அந்த கிராங்க் பொசிஷன்ஸ் வந்து தெரியறதுக்காக ஒரு சின்ன காயில் வந்து இக்னிஷன் காயில் வந்து இருக்கும். பட் ஆனால் இந்த வண்டியில் வந்து இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ரு பிளேட்டில் வந்து வெறும் ஸ்டார்டிங் காயில் இருக்கிறத பார்க்கலாம், 3 லைட்டிங் காயில்ஸ் இருக்கிறத வந்து பார்க்கலாம். மற்றபடி இதில் வந்து அந்த ஸ்டார்டிங் காயில் வந்து வராது. அதுக்கு பதிலாக இவங்க வந்து வேறு ஒரு மெத்தடை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத வந்து நான் இன்னொரு வண்டியில் வந்து நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த ஷார்ட்ரு பிளேட்டில் வந்து 3 ஸ்க்ரூஸையும் போட்டுட்டு அதில் வந்து சென்டரில் அதில் வந்து மார்க்கிங் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய மார்க்கிங்லாம் இருக்கும். அதில் ஒரு 2-3 டேட் இருக்கும். அந்த டேட்டை வந்து கரெக்டாக பார்த்து அந்த 3 ஸ்க்ரூஸையும் வந்து நம்ம வந்து ஈவனாக டைட் பண்ணோம். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதா அந்த நியூட்ரல் லைட்டுக்கு வரக்கூடிய அந்த பாடியில் வரக்கூடிய லைனு, அதையும் அந்த கிளிப்பை வந்து லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு ஸ்டார் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை வந்து யூஸ் பண்ணி இந்த மேக்னெட்டை வந்து நம்ம வந்து ஷார்ட்ரு பிளேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மேக்னெட் காயில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை யூஸ் பண்ணி நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், ஸ்டார் பிட்டு இருக்கு இல்லையா, அந்த பிட்டையும் சின்ன எட்டிட்டி யூஸ் பண்ணி இதை வந்து ஃபுல் டைட் பண்ணிடணும். ஓகே, அதை வந்து ஃபுல் டைட் வந்து இப்போ வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த காற்று, அதாவது வந்து இந்த கிராங்க் ஷாஃப்டில் இந்த மேக்னெட்டை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு பிடிச்சிக்கிறதுக்காக வரக்கூடிய காற்றை வந்து உள்ளே வந்து வச்சிடலாம். உள்ளே வைக்கும்போதே கவனமாக வைக்கணும். நம்ம சில இது என்னவாகும் அப்படின்னு சொன்னால், நம்ம மேக்னெட்டை வந்து உள்ளே போட்டோன்னா அந்த காற்றும் உள்ளே விழுந்துடும். தெரியாமல் சில பேர் தெரியாமலாம் மாட்டிலாம் பார்த்துருக்கேன் நான் நிறையா. அந்த மாதிரி கவனமாக பார்த்துக்கிட்டு இந்த மேக்னெட்டையும் நம்ம வந்து உள் பக்கமாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த காற்று கீழே விழாத அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து இது வந்து உள்ளே போட்டணும். போட்டுட்டு அந்த நட்டு போடக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன அந்த காற்று உட்கார்ற டிப்பில் வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காற்று உள்ளே இருக்கா இல்லையாங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியும். ஓகே, அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு லைட்டாக வந்து ஹேமர் யூஸ் பண்ணி லைட்டாக தட்டிக்கிடலாம். சப்போஸ் உள்ளக்க போகாத பட்சத்தில், அவ்வளோ ஒன்றும் போகாமலாம் இருக்காது, போகலை அப்படின்னு சொன்னால் லைட்டாக வந்து தட்டிக்கிறணும். ஓகே, லைட்டாக வந்து தட்டிக்கிட்டாச்சு. ரொம்ப வந்து மேக்னெட்டில் வந்து ஹேமரை யூஸ் பண்ணி தட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய மெக்கானிக் வந்து அது அனுபவத்தில் வந்து பார்த்துருப்பாங்க. இந்த மேக்னெட்டில் வந்து ஹேமரை யூஸ் பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய மேக்னெட் எல்லாமே வந்து உலண்டுரும். அதாவது வந்து எல்லா மேக்னெட்லேயுமே வந்து என்னென்னா ஒரு அரால்டைட் மாதிரியான ஒரு பேஸ்ட் யூஸ் பண்ணி தான் அதில் வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. நம்ம ஹேமரை யூஸ் பண்ணி அடிக்கும்போது இது வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லையா, ஹீட்லேயே ஓடி இருக்கும் இல்லையா, அதனால் அந்த பேஸ்ட்டோட தன்மை வந்து கொஞ்சம் இழந்துருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹேமரை யூஸ் பண்ணி தட்டும்பொழுது அது என்னாகும் அப்படின்னு சொன்னால் அந்த மேக்னெட் வந்து அப்படியே உலண்டுரும், அதாவது வந்து ஃப்ரீ ஆகிடும். இதனால் என்னாகும் அப்படின்னு சொன்னால் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓடும்போது சின்ன நாய்ஸுகள் வந்து வரும், உள்ளக டக் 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 அப்படிங்கிற சில நாய்ஸுகள்லாம் வரும். இதை வந்து எந்த வண்டியில் வந்து அதிகமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ளெண்ட்ரு எஸ்எஸ்லலாம், நம்ம ஹீரோண்டா எஸ்எஸ்லலாம் பார்த்தோன்னா இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டில் வந்து நிறைய அட்டன் பண்ணியிருப்பாங்க. நானும் கூட நிறைய வண்டிகளை வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேக்னெட்டை வந்து நம்ம வந்து மாட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், பிஸ்டன் வந்து நம்ம வந்து போட்டு சிலிண்டரையும் நம்ம போட்டு ஹெட்டையும் போட்டு நம்ம வந்து டைட் பண்ண போகிறோம். நம்ம முதல்ல வந்து பிஸ்டனை வந்து நம்ம கோர்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதல்ல என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், அந்த கிராங்க் ஷாஃப்டில் வந்து ஒரு நீடில் பேரிங் இருக்கும். இதுதான் அந்த நீடில் பேரிங்கு. இந்த பேரிங்கை வந்து ஆயிலில் வந்து நல்லா டப் பண்ணிவிட்டு, அதாவது ஆயிலில் முக்கி எடுத்துக்கிறணும். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளோட பெட்ரோலில் இருக்கக்கூடிய ஆயிலெலாம் வந்து மற்ற இடங்களுக்கு வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சீக்கிரமாக வந்து அந்த பெட்ரோலில் இருக்கிற ஆயில்லாம் எல்லா பகுதிக்கும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து நம்ம வந்து இன்ஜினில் வந்து பிஸ்டன் ஹெட்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடியே 2 ஸ்ட்ரோக் இன்ஜினில் மட்டும் நம்ம வந்து ஆயில் வந்து கிராங்க் ஷாஃப்ட்டு, கனெக்டிங் ராடு, அது போக கிராங்க் ஷாஃப்ட்டில் வரக்கூடிய பேரிங் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஆயில் ஃபுல்லாக வந்து லூப்ளிகேட் வந்து பண்ணிக்கிறணும். அப்படி பண்ணாமல் நம்ம வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதாவது லைஃப் இருக்காது. நம்ம என்ன தான் வந்து பெட்ரோல் வந்து உள்ளே பெட்ரோலில் சேர்க்கக்கூடிய ஆயில் வந்து உள்ளே வந்து சர்ஃபேஸில் வந்து பட்டு என்ன தான் அந்த தேய்மானத்தை குறைச்சாலும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வுகள் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சுமார் ஒரு 10 நிமிஷம் வண்டி ரன்னிங்க்கு அப்புறம் தான் அவ்வளோ ஆயில் வந்து உள்ளே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நம்ம மாட்டும் பொழுதே இதில் இருக்கக்கூடிய எல்லா ஆயில் போகக்கூடிய பகுதியில் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆயில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து லூப்ளிகேட் பண்ணிடணும். பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் கழித்து கூட அந்த பெட்ரோல் எல்லாம் வந்து உள்ளே வந்து லூப்ளிகேட் ஆகிறதுக்கும் இந்த ஆயில் வந்து உள்ளே இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஒரு சில சவுண்டுகள்லாம் அகெயின் சீக்கிரமாக வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த பிஸ்டன் வந்து நான் பழசு தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த வண்டி பிஸ்டன் மாற்றுறதுக்காகவோ வேறு எந்த வேலைக்காகவோ வந்து இந்த இன்ஜின் வந்து பிரிக்கலை. எதுக்காக நம்ம பிரிச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் கிக்கர் ஷாஃப்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. கிக்கர் வந்து பிடிக்கலை. உள்ளே இருக்கக்கூடிய மில்லிங் எல்லாம் வந்து போயிடுச்சு. அதனால் வந்து நம்ம கிக்கர் ஷாஃப்ட் மாற்றுறதுக்காக மட்டும்தான் இந்த இன்ஜின் வந்து பிரிச்சுருந்தோம். அதனால் வந்து பிஸ்டன் வந்து ரீபோரோ இல்லை மாற்றவோ எதுவுமே கிடையாது. ஓகே, இந்த பிஸ்டனையும் நம்ம வந்து உள்ளே வந்து பின்னை வந்து உள்ளே தட்டிட்டு இதில் வரக்கூடிய லாக்கை வந்து போட்டுடலாம். இப்போ நடந்தது இல்லையா, நீங்களே பார்த்துருக்கலாம். என் கையிலேருந்து இந்த லாக்கு வந்து வெளியில் வந்து விழுந்துருச்சு. இதே இது அந்த நம்ம வந்து பிஸ்டன் அந்த கனெக்டிங் ராடு பக்கத்தில் வந்து நான் வந்து அந்த வேஸ்ட்டை வந்து வைக்காமல் இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த லாக் ஆனது வந்து உள்ளே வந்து கிராங்க் ஷாஃப்ட்டுக்குள்ளே இன்ஜினுக்குள்ளே வந்து விழுந்துடும். திரும்ப அந்த லாக்கை வந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை, ரொம்ப பட வேண்டியிருக்கும். ஒரு சில லாக்ஸ்லாம் நம்ம வந்து தலையில் கவுத்தும் போது வந்துடும். இது வந்து 2 ஸ்ட்ரோக் வண்டிங்கிறனால ஒரு சில தடவை வந்துடும், ஒரு சில தடவை வரவே வராது. 4 ஸ்ட்ரோக் வண்டியில் கண்டிப்பாக லாக் உள்ளே விழுந்துச்சு நம்ம எடுக்கவே முடியாது. இன்ஜின் நம்ம தனியாக இருக்கும்போது கூட நம்ம கூட ஓரளவு நம்ம இன்ஜினை வந்து மேலே தூக்கி தலைகீழ வச்சுட்டு நம்ம கிளிக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்ஜினோட வச்சுட்டு நம்ம வந்து மாட்டும் பொழுது ரொம்ப கவனமாக மாட்டணும் அந்த லாக்கை. இல்லை அப்படின்னு சொன்னால் வெளில விழுந்துருச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகள் தான் வரும். திரும்ப இன்ஜினை பிரிக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட வரலாம். யாரும் அசால்ட்டாக ஒரு சின்ன லாக்கு தானே அப்படின்னு சொல்லி போட்டு மாட்டினோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுடும். இப்போ வந்து நம்ம பிஸ்டனில் வந்து ரிங் பொசிஷன்ஸ் வந்து கரெக்டாக நம்ம வந்து இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த போரில் வரக்கூடிய பேக்கிங்கை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து போட்டுடலாம். ரிங்ஸில் வந்து 2 ஸ்ட்ரோக்கை பொறுத்தளவுக்கு அந்த பொசிஷன்ஸ் வந்து கரெக்டாக அவங்களே வந்து அந்த ரிங்ஸு உட்கார்ற இடத்துல ஒரு நீடில் யூஸ் பண்ணி அதை வந்து கரெக்டாக லாக் பண்ணுற மாதிரி தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. எந்த விதத்துலையும் அந்த ரிங்ஸ் வந்து ரொட்டேட் ஆகாத மாதிரி தான் லாக் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த போரில் வந்து 4 பக்கமும் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இந்த ரிங்ஸோட எண்டு பகுதியை வந்து அந்த ஹோல்ஸில் வந்து திரும்பி பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ரிங்ஸ் வந்து உடஞ்சிரும், ரன்னிங்லேயே டேமேஜ் ஆகிடும். அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரிங்ஸோட பொசிஷன்ஸை வந்து கரெக்டாக எந்த இடத்துல இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும் போதே அதுக்குண்டான இடத்த வந்து கரெக்டாக அவங்களே தேர்வு பண்ணி அதில் ஒரு நீடில் வச்சு லாக் பண்ணிடுவாங்க. அதை லாக் பண்ணக்கப்புறம் இந்த ரிங்ஸ் வந்து எந்த பக்கமே 1 mm கூட வந்து அது வந்து சுத்தவே செய்யாது. ஓகே, நம்ம வந்து ஆயில் வந்து பிஸ்டனுக்கும் சரி போருக்கும் சரி நல்லா வந்து உள்ளே வந்து லூப்ளிகேட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த போரை வந்து நம்ம வந்து உள்ள பிஸ்டனோட வந்து ஜாயின் பண்ணணும். 2 ஸ்ட்ரோக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப கவனமாக வந்து ஜாயின் பண்ணணும். ரிங்ஸு நிறைய டைம் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வேலைகள் பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ரிங்ஸை வந்து நம்ம லைட்டாக சின்ன டெஸ்ட்டுகள்லாம் யூஸ் பண்ணி பக்காவாக நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறணும். கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம மேலே வந்து போரில் வந்து டம்னு கையை வச்சு அடிக்கிறதோ தட்டுறதோ ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ரிங் வந்து ஈஸியாக உடஞ்சி கீழே விழுந்துடும், 2ஆக உடஞ்சி கீழே விழுந்துடும். அதனால் வந்து இதையும் கொஞ்சம் வந்து கவனமாக தான் நம்ம வந்து பண்ணணும். ஓகே, அங்கே இங்கேயுமா நம்ம வந்து ஷேக் பண்ணிவிட்டு
ஒன் சைடாக வந்து நான் கையை வச்சே வந்து அந்த ரிங்ஸ் எல்லாம் உள் பக்கமாக நல்லா வந்து சேஃப்டியாக தள்ளி விட்டுக்கிறணும். அவசரப்படாமல் நம்ம வந்து லைட்டாக ஷேக் பண்ணி அவ்வளோதான். ஒரு கால்வாசி பிஸ்டன் வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்றனாலே ஃபுல் பிஸ்டனும் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாகவே போயிடும். ஏன்னா அந்த ஸ்ப்ரிங்ஸ் வந்து அந்த பிஸ்டனில் வந்து அதனோட இடத்துல வந்து கரெக்டாக பக்காவாக உட்காந்ததுக்கப்புறம் ஈஸியாக வந்து உள்ளே போயிடும். நம்ம அந்த போரை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக வந்து தட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் பிஸ்டன் வந்து டாப்பில் இருக்கிறத வந்து நீங்களே பார்க்கலாம். பக்காவான டாப்லாம் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரா வந்து இதில் இருக்கக்கூடிய மேலே வரக்கூடிய அந்த ஆயில்ஸை வந்து நம்ம வந்து தொடச்சிடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ளக்கில் அடிக்கும். ப்ளக்கில் அடிச்சதுன்னு சொன்னால் ப்ளக்கு வந்து ஃபயர் வந்து அதில் வந்து இக்னிஷன் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து எர்த்து மெயினும் பாடி ஆகிறதுனால கண்டிப்பாக வந்து ப்ளக்கில் வந்து ஸ்பார்க் வராது. வந்தாலும் விட்டு வரும். அதனால் வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாகவே அதை வந்து லைட்டாக வந்து ரொம்ப ஆயில் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து தொடச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அலுமினிய பேக்கிங் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அலுமினிய பேக்கிங்கை வந்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹெட்டையும் வந்து மேலே வந்து போட்டுட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து 4 30 நம்ம நட்டும் வரும், நட்டாகவும் வரும். ஒரு சில இது நம்ம கழட்டும் போது அந்த ஸ்டட்டு உள்ளேருந்தே கழண்டு வந்துடும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 3 ஸ்டட்டு வந்து இன்ஜின் கேஸ்லேயே இருக்குது. ஒரு ஸ்டட்டு வந்து தனியாக கழண்டு வந்துருச்சு. எப்படினாலும் வரும். அது மேபி எப்படினாலும் வந்திருக்கும் எல்லா வண்டிக்கும். நம்ம வந்து அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து இப்போ வந்து அதில் வரக்கூடிய வாசர் நட்டு அந்த ஸ்டட்டு எல்லாத்தையுமே போட்டு 13 பிட்டு யூஸ் பண்ணி அதை வந்து ஈவனாக வந்து டைட் பண்ணணும். எக்ஸ் டைப்பில் ஈவனாக நம்ம வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஹெட்டு பேக்கிங் வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில டைம் வந்து ஒன் சைடாகவே நம்ம வந்து ஓவர் டைட் பண்ணிட்டு ஒன் சைடு வந்து டைட் கம்மியாக இருந்தது, இல்லை இந்த த்ரெட்டுலையோ இந்த நட்டு இல்லைன்னா அந்த ஸ்டட்லேயோ ஏதாவது வந்து மரம் வந்து வீக்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி லைட்டாக டைட்டு வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 2 ஸ்ட்ரோக்கில் ஈஸியாக ஹெட்டில் வந்து ஏர் லீக் ஆகிடும். ஏர் லீக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் சைலன்சரில் வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் விழுந்த மாதிரியே இதில் வந்து சவுண்டு வரும். அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த ஸ்டட்டில் இருக்கக்கூடிய த்ரெட்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற வந்து நம்ம மாற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிடணும். இன்ஜின் பிரிக்கும் போதே இந்த மாதிரி பிரித்து முடித்தோடனே இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பண்ணணும். இந்த ஹெட்டு போல்டுலாம் நம்ம வந்து ஹெட்டு போல்டு சென்ட்ரு கேஸ் ஸ்க்ரூஸ்லாம் போடும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நபர் வந்து தேவைப்படும் இதை பிடிச்சிக்கிறதுக்கு. அதுக்கு கூட என்னோட வந்து ஆள் கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரே ஆள் தான் அந்த கேமராவையும் யூஸ் பண்ணிவிட்டு இன்ஜினையும் பிடிச்சிக்கிட்டு டைட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோலாம் எடுத்தேன். இதில் இருக்கக்கூடிய நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அவ்வளோ வீடியோகளுமே பார்த்திங்கன்னா நான் வந்து சிங்கிளாக யூஸ் பண்ணி எடுத்தது தான். ஒரு சில இடங்களில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருந்திருப்பாங்க. ஆமாம், ஒரு சில இடங்களில் வந்து ஆள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்திருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் என்னோடய ட்ரைபேடு தான். அந்த ட்ரைபேடும் நான் மட்டும்தான். அதை ட்ரைபேடை மட்டும் கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆடுக்கு டக்குன்னு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்து அதை வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து எடிட்டிங் பண்ணுறது தான். நீங்களே நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. இந்த இன்ஜின்லாம் டைட் பண்ணும்போது ஒரு ஆள் கூட இருந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவும் டைட் பண்ணிடலாம். இன்ஜினை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா டைட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து நானே பார்த்துக்கிறதுனால தான் கொஞ்சம் கேமராவில் வந்து அது வந்து அந்த நம்ம டைட் பண்ணுற பொசிஷன் வந்து சென்டரில் இருக்காது, இல்லைனா ஓரமாக போயிடும், ஒதுங்கிடும், நம்ம டைட் பண்ணிக்கிறோமே எங்கடா திரும்பிடும், அந்த மாதிரி இதெல்லாம் ஆகும். ஓகே, மேலே வந்து டாப்பில் வரக்கூடிய 4 நட்டையும் வந்து நம்ம வந்து டைட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளச் டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கிளச் டோரை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதுக்குண்டான பேக்கிங்கை போட்டு நம்ம வந்து அது கரெக்டான இடத்துல நம்ம வந்து வச்சிடணும். இதுக்கு வந்து நான் வந்து பேஸ்ட்டோ எதுவுமே வந்து நான் யூஸ் பண்ணலை. நான் மேக்ஸிமம் வந்து சென்ட்ரு கேஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் எல்லா வண்டியிலையுமே. மற்றபடி எந்த இடத்துலையும் நம்ம வந்து பேக்கிங் யூஸ் பண்ண மாட்டேன். அதாவது பேக்கிங் பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா சென்ட்ரு கேஸில் வந்து பேக்கிங் வராது, மேக்ஸிமம் எல்லா வண்டியிலையும் வராது. அதனால் வந்து அங்கே வந்து நான் வந்து பேஸ்ட்டு வந்து நல்லா போட்டுக்கிடுவேன். மற்றபடி கிளச்சில் வரக்கூடிய எல்லா ஐட்டத்துக்குமே நம்ம வந்து பேக்கிங் பேஸ்ட்டே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து கிளச் சைடு வரக்கூடிய பேரிங் இருக்கு இல்லையா, அந்த பேரிங்லேயே நம்ம வந்து ஆயில் கொஞ்சம் போல் வந்து லூப்ளிகேட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கிளச் டோரை வந்து போடணும்.
கிளச் கவரை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக சுற்றி தொடச்சிட்டு உள்ளே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து தொடச்சி வச்சதுக்கப்புறம் அதோடி மேலே கூடி நம்ம வந்து அப்படியே ஷேக் பண்ணி உள்ளே வந்து ஃபுல் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த பேக்கிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டு ஈஸியாக வந்து அதை வந்து ஃபுல் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இதை சுற்றி வரக்கூடிய அந்த ஸ்டார் ஸ்க்ரூஸை வந்து கரெக்டாக போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடணும். இதையும் கூட ஈவனாக டைட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. சம்டைம் மேலே வந்து ஃபுல் டைட் வச்சுட்டு கீழே டைட் வந்து கம்மியாக வைக்கிறது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சரியான பேலன்ஸ் இல்லாத காரணத்தினால ஆயில் வந்து எங்கிட்டாவது ஒரு பக்கம் வந்து லீக் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து டைட் பண்ணிடணும். முதல்ல வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை யூஸ் பண்ணி கரெக்டாக ஈவனாக டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார் பிட்டு யூஸ் பண்ணி இதை வந்து ஃபுல் டைட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஸ்டார்ஸ் பிட்டு வந்து ஸ்க்ரூ வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஓவர் டைட் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஈவனாக வந்து டைட் பண்ணிக்கிறணும். பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கிக்கரில் வரக்கூடிய ஆயில் சீல், அந்த கிக்கர் கேஸில் வந்து அந்த கிளச் கேஸில் வந்து இந்த கிக்கர் ஆயில் சீல் இப்போ உட்கார்ற இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக சின்ன சின்ன டேமேஜ்கள் இருந்தது. அதனால தான் இந்த ஆயில் சீலில் மட்டும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த அவுட்ரு பகுதியில் வந்து கொஞ்சமாக நான் பேஸ்ட் யூஸ் பண்ணி அதை வந்து உள்ளக்க வந்து ஃபுல் பண்ணி வைக்கிறேன். அதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கேமரா யூஸ் பண்ணி லைட்டாக வந்து தட்டிக்கிறலாம். அதில் ஒரு மட்டமாக கூட ஒரு பைப் கூட யூஸ் பண்ணி கூட நம்ம அதை கூட வந்து தட்டலாம். பைப் யூஸ் பண்ணி தட்டினா அந்த இடத்துலையே நான் வந்து ஒரு பைப் வச்சுட்டு அதையும் கூட வந்து நம்ம அந்த சுற்றியில் வச்சு கரெக்டாக மட்டமாக கூட தட்டி விட்டுக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் அதை அடிச்சுட்டு வந்து அதை வந்து செக் பண்ணிக்கிறணும் பயிற்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில டைம் நம்ம தட்டும்போது ஒன் சைடாக வந்து உள்ளே போயிடும், ஒன் சைடாக வெளியில் வந்துடும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த ஆயில் சீலே வந்து கண்டமாக போயிடும். அதுக்கப்புறம் வேறு ஆயில் சீல் தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் லைட்டாக தட்டிட்டு அதை திரும்ப வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, அது வந்து மட்டமாக வந்து வந்துருச்சு. லைட்டாக அதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் லைட்டாக அந்த கேஸ்லேயே போட்டு அதை வந்து அப்படியே வச்சிடுறேன். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்ஜின் வந்து எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து இன்ஜினை வந்து வண்டியில் வந்து எப்படி ஏற்றிட்டு பெட் ஃபோல்டெலாம் போட்டு டைட் பண்ணதுக்கு அப்புறம் வண்டியை வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது, சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் மாற்றக்கூடிய பொருள் இதுதான்.